ஏன் அதுக்குள்ளாடி ரிட்டையர்மெண்ட்லாம்? இண்டஸ்ட்ரி பயங்கர டஃப்பாக போயிட்டுருக்கு, பயங்கர அன்ஸ்டேபிளாக போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த மாதிரி படம் தான் பார்க்குறாங்க. என்ன தான் வேணும்? வேறு லாங்குவேஜ்னா எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கிறாங்க. இதே நம்ம லாங்குவேஜ் படம்னா இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி பயங்கர கிரிட்டிக்காக மாறிடுறாங்க. சினிமா வேறு மாதிரி மாறி இருக்கு. பட் இட் வில் சேஞ்ச் டு ஹெல்த்தி அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் இருக்கேன். இப்போ தியேட்டர் வரக்கூடிய ஆடியன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிட்டாங்க. வரணுன்னா வெறும் பெரிய படத்துக்கு வராங்க. பெரிய படம் யாருன்னா பெரிய ஆக்டர்ஸ், பெரிய ப்ரொடியூசர்ஸ். ஸோ யூ நீட் அ பேக்கப். ஒன்று காட்ஃபாதர் வேணும், இல்லைன்னா உங்கள் ஃபேமிலியாக இருக்கணும். ஸோ அப்போ தான் பண்ண முடியும். இல்லைனா வந்து ஸ்டில் 10 வருஷமாக நான் ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கேன். மற்றவங்க சொன்ன மாதிரி அது ஃபன்னான குக்கிங் ஷோலாம் கிடையாது. பயங்கர டஃப்பான குக்கிங் ஷோ. எவ்வளோ வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கோம், ஆனால் யாருக்கும் நான் ஒரு பேர் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு நம்மளை யாருக்குமே தெரியலையே அப்படின்றது. போகிறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி தான் அவங்க கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணாங்க. ஸோ அதனால் எனக்கு நான் பெருசாக புஷ் பண்ணிக்கலாம். இல்லைனா மேபி நான் ஃபர்ஸ்ட் சீசன் போயிருக்கலாம். நாதஸ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம்ன்ற படத்துல மூலமா தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழைஞ்சு எல்லாரோட மனசுலயும் ஒரு நீங்காத இடத்த பிடிச்சு, நான் நடிப்பு மட்டும் இல்லை, நான் சமையலும் செய்வேன் அப்படின்னு குமாலின்னு போன்ற ரியாலிட்டி ஷோஸ்லேயும் வந்து ஒரு பெண்கள் மனதில் ஒரு நீங்காத இடத்த பிடிச்சதை தான் இன்னைக்கு நான் பார்க்க போறோம். ஸோ வெல்கம் டு த ஷோ சார். எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். இப்போ நீங்கள் இவ்வளோ நாள் வந்து சினிமாவில் சர்வைவ் பண்ணிட்டீங்க. நீங்கள் இன்னும் கற்றுக்க வேண்டிய விஷயம்னா என்ன சார் சொல்லுவீங்க? எல்லாமே நிறையா இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நீங்கள் விஜயவாக உட்காந்துட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இன்கேஸ் நான் ஃப்யூச்சரில் வந்து இந்த கேரக்டர் நான் பண்ணேன்னா அதோட அனுபவமும் எனக்கு தேவை. ஸோ இந்த மாதிரி இது நெவர் எண்டிங் ப்ராசஸ். கற்றுக்கிறது அப்படின்றது சினிமாவில் யூ கேன் நெவர் லைக் சினிமா மட்டும் இல்லை, லைஃப்லேயும் அதே மாதிரி தானே. நீங்கள் அனுபவிக்க வேண்டிய விஷயம் எவ்வளோ இருக்குது. இந்த ஒரு பிறவி போதாதுன்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ சினிமா ஐ திங்க் ஐம் ஸ்டில் லைக் அ பேபி. அதான் நான் சொல்லுவேன். இந்த குழந்தையா இருக்குது. 10 வருஷம் ஆயிடுச்சு இந்த குழந்தைகள்லாம். 10 வருஷத்துல இதை நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா என்ன சார்? திருப்தியாக இருக்கணும் இருக்கிற விஷயம். திருப்தி அடையலைன்னா வாழ்க்கையிலும் சரி, சினிமாவும் சரி, எதுவும் நம்மளுக்கு சந்தோஷம் கொடுக்காது. ஸோ அந்த திருப்தி நான் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி சில நேரத்தில் எனக்கு வரும், தெரிஞ்சோ தெரியாம டிஃபால்ட்டாக அந்த தாட் வந்துடும். என்னைக்கிடா நம்ம வந்து அந்த லிஸ்ட் ஆஃப் ஆக்டர்ஸில் போவோம், இல்லை நம்மளுக்கு இன்னொரு பிஸ்னஸ் மாறும் அப்படின்ற விஷயம். பட் ஆனால் அங்கே போனவங்க இடத்துல பர்சனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு யாருமே பெரிய நிம்மதியாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏதோ ஒரு ஓட்டத்தில் இருக்காங்க. ஒன்று பிஸ்னஸை பற்றி நினச்சி டென்ஷனாக இருக்காங்க, இல்லைனா எல்லா இடத்துலையும் அவங்களோட ப்ரெசன்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும், நியூஸ் கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ அதை யோசித்தேன், இது வேறு மாதிரி ஆகிடுமே உன் லைஃப். உனக்கு பர்சனல் லைஃப் இருக்காது, ஃப்ரீடம் இருக்காது. ஸோ அது ஓகேவா உனக்கு அப்படின்னு நான் எனக்கு கேட்டிருக்கும்போது எனக்கு ஆக்சுவலாக இது இப்போ எப்படி இருக்குன்னு அது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. 10 வருஷமாக நான் சர்வைவ் ஆகிருக்கேன். இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு நான் தோணுச்சு. நான் இன்னும் வந்து நான் ஏதோ கேரக்டர்லாம் பண்ணிட்டு இல்லை. நான் எல்லாமே லீடாக தான் பண்ணுறேன், எல்லாம் நெகட்டிவாக பண்ணுறேன். எல்லா கேரக்டரும் செட் ஆகிருக்கு. எல்லா டேரக்டர்ஸும் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து லைக் நான் எனக்கு நம்பிக்கை மட்டும் இருந்தால் பத்தாது, நான் நடிக்கிறேன்னு எல்லாருக்கும் நம்பிக்கை வேணும். ஸோ அந்த நம்பிக்கை அவங்களுக்கும் இருக்குன்னு தெரியும்போது அதுவே பெரிய சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் எங்கே கூட்டு போட்டோம் அப்படின்னு நான் அப்படியே அதை ஃப்ளோவில் போயிட்டுருக்கேன். நெகட்டிவ் ரோல் அப்படி பண்ணும்போது எப்படி சார் கஷ்டமா இருந்துச்சா? கஷ்டம்லாம் இல்லை. நான் ஆக்சுவலாக இண்டஸ்ட்ரி வரும்போது சின்ன வயசுல வந்து ஹீரோ ஆகணும்னு ஆசை, ஆக்டர் ஆகணும்னு ஆசை. ஏன்னா இங்கே ஆக்டர்னாலே ஹீரோ தான் ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே மைண்டில் வரும். ஸோ அப்படி தான் நானும் வளர்ந்தேன். ஆனால் ரியாலிட்டி என்னென்னா அது அவ்வளோ ஈஸியான ஒரு ஸ்பேஸ் கிடையாது, நம்மளுக்கு கிடைக்காது. ஒன்று நீ பெரிய ஆளாக இருக்கணும், இல்லைனா வந்து பெரிய ஆளோட ஒரு ஃபேமிலியாக இருக்கணும், இல்லைனா பணம் இருக்கணும். ஸோ அது இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போக முடியாதுன்னு நான் முடிவு பண்ணி தான் வந்தேன். ஸோ அந்த டைமில் பெரிய கேப் பார்த்தீங்கன்னா நிறைய காமெடியன்ஸ் இருந்தாங்க, வில்லன் யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு பசுபதி நான் கடைசியாக இருந்தார், பிரகாஷ் ராஜ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் யாராவது ஒரு வில்லன் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், டப்புன்னு ஒரு பேர் சொல்லுங்கள். இப்போ யாராவது ட்ரெண்டில் இருக்கிற வில்லன் தான் இப்போ ட்ரெண்டில் யாரும் இல்லைல்ல. ஸோ இதுதான். ஸோ அந்த ஸ்பேஸ் ஃபில் பண்ணலாம் தான் நான் வந்தேன் ஆக்சுவலாக. ஸோ எனக்கு அதுதான் நான் எய்மாக வச்சுட்டு வந்தேன். பட் ஆனால் ஃபஸ்ட்டு படமே எனக்கு லீடாக கிடச்சிச்சு எனக்கு. அதுக்கப்புறம் மிஸ்டர் சந்திரமௌலி தான் வந்து நான் நெகட்டிவாக பண்ணேன். அதில் எப்படி சார் எக்ஸ்பீரியன்ஸ்? கார்த்திக் சாரோட பையன். ஆமாம், இட் வாஸ் பியூட்டிஃபுல். கௌதம் கார்த்திக் இஸ் வெரி ஸ்வீட். லைக் ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தான் இருப்பார் செட்டில் எல்லாமே. கார்த்திக் சாரும் அதே மாதிரி தான். திருவோட டைரக்ஷனும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் ஒரு மூட்லேயே எடுப்பார். ஒரு பாட்டு போட்டு மியூசிக் போட்டுலாம் எடுப்பார்.
நல்லாயிருக்கும். இப்போது நெக்ஸ்ட்டும் திருவோட ஒரு படம் ஓகே. பண்ணியிருக்கேன். அது டோட்டலாக வேறு ஜோனர், ஃபுல்லாக காமெடி பண்ணியிருக்கேன், ஹியூமர் பண்ணியிருக்கேன். ஸோ யா. ஓகே. நீங்க இப்படிலாம் தேடிட்டு இருக்கும்போது ரியாலிட்டி ஷோ குக் வித் கோமாளி அது ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு அ இதுவே காட்டுனுச்சுல்ல சார். ஒரு வே ஆஃப் இதுவே காட்டுனுச்சு. நீங்க அதில எப்படி சார் ஒத்துக்கிட்டீங்க? எனக்கு நான் டிவி பார்க்க மாட்டேன், ஓகே. ஷோஸ் பார்க்க மாட்டேன். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் சீசன் அதே மாதிரி பிக் பாஸ் குட் கூப்பிட்டுருந்தாங்க. எனக்கு தெரியாது அந்த ஷோ என்னன்னு தெரியாது. நான் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டிக்கல. ஆனால் போகிறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி தான் அவங்க கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணாங்க. ஸோ அதனால் எனக்கு நான் பெருசாக புஷ் பண்ணிக்கல. இல்லைனா மேபி நான் ஃபர்ஸ்ட் சீசன் போயிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சர்வைவர் கேட்டிருந்தாங்க. ஸோ ஷூட்டிங்னால அதுவும் என்னால் போக முடியல. அதுக்கப்புறம் வந்து இந்த ஷோ கேட்கும்போது நான் வந்து சார்பேட்டா ஷூட்டிங் பண்ணிருக்கும்போது தங்கதோர் இருந்தார் அந்த படத்தில். ஸோ அதே ஸ்டுடியோவில் தான், ஈவிபியில் தான் வந்து இந்த செட்டும் இருந்தது. நாங்கள் சீரியஸான சீக்வன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போதெல்லாம் இவர் இதை விட்டுட்டு அங்கே போய் இருப்பார். ஃபைனல்ஸ் அது நான் யோசிச்சுட்டு இருப்பேன், என்னடா சினிமா ஷூட்டோட அவ்வளோனா முக்கியம், அங்கே போய் என்ன பண்ணுறாரு இவர் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு அந்த படம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த வாய்ப்பு வந்து கேட்டாங்க சேனல்லேருந்து. நான் என்னோட அசிஸ்டண்ட் பாலாண்ணா இருக்காரு, அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி ஷோ கேட்குறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. நல்ல ஷோ சார், இது வரைக்கும் எல்லாமே நல்ல ரிவ்யூ சார். சரி அவர் சொல்லிட்டார். அதே மாதிரி 4 பேர்கிட்ட நான் கேட்டேன், என்ன ஷோ இது, இது வந்து ஃபுல்லாக காமெடியா, நம்ம எதாவது காமெடி இப்படி பண்ணணுமா அப்படின்னு. இல்லை அப்படிலாம் கிடையாது, இது ஒரு குக்கிங் ஷோ, கூட காமெடியன்ஸ் இருப்பாங்க, அவங்க தான் காமெடி பண்ணுவாங்க, நம்மளாம் எதுவும் பண்ண தேவையில்ல அப்படின்னு. குக்கிங் பண்ணுமா அப்படின்னா, ஆமாம், ஆனால் எல்லாம் சும்மா ஜாலியாக தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ எல்லாமே பாசிட்டிவாக சொன்னாங்க. இந்த ஷோ மிச்ச ஷோஸை பற்றி கூட கொஞ்சம் அங்கே இங்கேன்னு கம்மி சொல்லியிருக்காங்க, இந்த ஷோ பற்றி யாருமே சொன்னதில்லை. அண்ட் எனக்கும் வந்து ஒரு பிஆர் தேவைப்படுது, ரெக்கக்னிஷன் தேவைப்படுது. ஏன்னா நம்ம எவ்வளோ வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கோம், ஆனால் யாருக்குமே நம்ம பேர் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு நம்மளை யாருக்குமே தெரியலையே அப்படின்ற விஷயம் தெரிஞ்சது. அண்ட் சினிமாவில் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நான் ஏதோ ரொம்ப டஃப்பான பர்சனாக அப்படிலாம் தெரியல. நம்ம ஆக்சுவலாக யாருன்னு நம்ம எங்கேயாவது காட்டணுமே அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்ம் தேடினேன். ஸோ அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் தான் இது. உள்ளே போன மாதிரி தான் தெரிஞ்சது, ரொம்ப அழகான ஒரு ஒரு ஃபேமிலி அது. அண்ட் ஒன் ஆஃப் த பெஸ்ட் சாய்ஸ் விச் ஐ டிட் இன் லைஃப். அதுக்கப்புறம் வந்து அது மூலிமா கிடைச்ச லவ் இன்னைக்கு வரைக்குமே வந்து எல்லார்கிட்டேருந்து கிடைக்குது எனக்கு. அண்ட் மற்றவங்க சொன்ன மாதிரி அது ஃபன்னான குக்கிங் ஷோலாம் கிடையாது, பயங்கர டஃப்பான குக்கிங் ஷோ. அதனால தான் நான் வந்து அந்த வைல்ட் கார்டுக்கா மறுபடியும் வந்தேனே தவிர, அதுக்கு முன்னாடி என்னால் முடியல. லைக் பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல். நான் ஷூட் போவேன், குக்கிங் வருவேன், மைண்டில் ரெண்டுமே ஓடிட்டு இருக்கும். ஸோ பயங்கர டஃப்பான ஒரு விஷயம். அங்கே டேஸ்டிங்லாம் வந்து ரொம்ப டஃப்பாக நடக்கும். நான்லாம் தாமப்பா கிட்ட போகிறதுக்கே பயப்படுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இது. இட் வாஸ் நைஸ் சாய்ஸ் ஆஃப். அந்த மொழி நீங்க சமைப்பீங்களா சார்? பேச்சுலராக அவ்வளோ வருஷம் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்கவுட்டில் இருந்ததால் எனக்கு பேட்ஜ்லாம் இருக்கும். ஸோ அது குக்கிங் தெரிஞ்சால் தான் தருவாங்க. ஸோ அது சும்மா விளையாட்டெல்லாம் பண்ண மாட்டேன், ரொம்ப சீரியஸாக நடக்கும் அந்த காம்படிஷனில். ஸோ அந்த பேட்ஜுக்கு வந்து நான் அப்போது ஃபஸ்ட்டு பண்ண குக்கிங்லாம் இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் தனியாக இருக்கும்போதெல்லாம் எப்போயாவது வீட்டு சாப்பாடு சாப்பிட்ணுன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கும்போது ஒன்று சமைப்பாங்க. நான் எங்கள் அம்மா கால் பண்ணி நான் ஒன்று சமைப்பேன். ஸோ தட்ஸ் ஹவ் இட் ஸ்டார்டட். அதில் வர கோமாளிலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோமாளி? குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பட் எனக்கு ஒரு டேலண்ட்டாக பார்த்தீங்கன்னா பாலாவோட டேலண்ட் பிடிக்கும், குரேஷியோட டைமிங் பிடிக்கும். ஸோ டேலண்ட்டாக இவங்க 2 பேரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக. ஆனால் நீங்கள் போகும்போது எல்லாருமே அழுதாங்க சார். இது நான் தான் சொன்னேன்ல, அது ஷோவை நான் ட்ரீட் பண்ணேன். நான் இப்போ என்ன சொன்னேன், ஃபேமிலியை தான் நான் சொன்னேன். லைக் தட்ஸ் ஹவ் ஐ ட்ரீட்டட் தெம். ஸோ அதனால் அந்த ஃபேமிலியை விட்டு வரும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அண்ட் எனக்கு தெரியாது நான் மறுபடியும் போகிறேன்னு. தெரிஞ்சுதான் அவ்வளோ அழுதுருக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் அங்கே போன அப்புறம் இவர் என்னப்பா குழந்தை மாதிரி இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? நீங்கள் ரொம்ப உங்களை ரொம்ப டஃப் அண்ட் காய் தான் நாங்கள் பார்த்தோம், பட் இப்போ பார்த்தா ரொம்ப காமெடியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா சார்? அதான் தான் சொன்னேன்ல, நான் ரியலான பர்சன் யாருன்னு எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக தான். ஸோ அதனால் ஐ வாண்டட் டு ஷோ வாட் ஐ ஆம் இன் ரியல் அப்படின்ற ஒரு விஷயம் தான். எங்கள் ஃபேமிலியில் இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு தெரியும் நான் யார், எப்படியாப்பட்ட வாள் அப்படின்னு. ஸோ ஐ வாஸ் ட்ரைங் டு பி மை செல்ஃப். அதுக்குண்டான அட்மாஸ்பியர் உண்டாச்சாங்க. இல்லைனா எனக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். மேபி அங்கேயும் ட்ராமாலாம் இருந்திருந்தா, ஈகோலாம் இருந்திருந்தா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். பட் அது எதுவுமே இல்லை, எல்லாருமே என்னை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ முன்னாடி சொன்னீங்க, யாராவது தெரிஞ்ச அப்பாவாக இருக்கணும், இல்லைனா ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அது இன்னும் சினிமாவில் இண்டஸ்ட்ரியில் இருக்கா சார்? அது ஒரு புஷ்காக உதவும் கண்டிப்பாக. நீங்கள் எதுவுமே இல்லாமல் வரத்துக்கும் இருந்து வரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ ஒரு எக்ஸாம்பிள், இவரோட பையன் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு டேகாவது இருக்கும், எல்லாருக்கும் தெரிய வரும். ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணி வச்சிட்டார், அவர் பேரில் கிரியேட் பண்ணி வச்சிருப்பார்.
ஸோ அதனால் அது ஒரு இனிஷியேட்டிவ், ஒரு ஆரம்பத்துக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஒரு தீட்சை மாதிரின்னு வச்சுங்களேன், ஒரு குருக்கிட்டேருந்து கிடைக்கிற ஒரு தீட்சை மாதிரி. ஸோ அது ரொம்ப ஈஸி. இல்லைனா நம்மளே வந்து வாழ்க்கைன்னா என்னன்னு தேடிட்டு நம்ம தான் நம்மளுக்கு தீட்சை கொடுத்துக்கணும்னா அது பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதுதான் எனக்கு நடந்த ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அது இருக்குது, ஆனால் வந்து அதை தக்க வச்சுக்கிறது வந்து எல்லாருமே போராடி தான் ஆகணும். ஏன்னா பெரிய பெரிய ஆக்டர்ஸே வந்து கிட்டத்தட்ட 10-15 இயர்ஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கமர்ஷியல் ஆக்டராக அவங்க பேரில் பிஸ்னஸ் வரதுக்கு வந்து ரொம்ப போராடி இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பண்ணணும்னா பேக்கப் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ யூ நீட் அ பேக்கப். ஒன்று காட்ஃபாதர் வேணும், இல்லைனா உங்கள் ஃபேமிலியாக இருக்கணும். ஸோ அப்போ தான் பண்ண முடியும். இல்லைனா வந்து ஸ்டில் 10 வருஷமாக நான் ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கேன் இல்லை, இது மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இது மாதிரி தான் எங்கள் லைஃப் போகும். ஓகே. இப்போ நீங்கள் டிப்ரெஸ்டாக இருக்க நேரத்துலையோ அப்படி இல்லைன்னா நிறையா உங்கள் படம் சரியாக ஓடாதப்போ நீங்கள் ஒரு மைண்ட் ஸ்டேட் ஆஃப் லெவல் மைண்டில் இருப்போம்ல சார். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க? எக்ஸசைஸ் பண்ணுவேன், ரன்னிங் போவேன், இல்லை எங்கேயாவது அமைதியாக ஒரு ட்ரிப் போயிடுவேன், பாட்டு கேட்பேன், டான்ஸ் ஆடுவேன், பாட்டு பாடுவேன். இல்லைனா லைஃப் பற்றி பேசக்கூடிய நான் என்னோட வேவ்லென்த்தில் இருக்கிற பீப்புளோட கான்வர்சேஷனில் இருப்பேன். அவ்வளோதான். நிறைய ஒர்க் ஷாப் போவேன். ஒர்க் ஷாப்னால் இப்போ ஃபார்மிங் பண்ணுறேன், அதுக்கப்புறம் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள். நான் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஸோ நான் சினிமா தாண்டி என்னோடய ரிட்டைர்மெண்ட்லாம் நான் பிளான் பண்ணி வச்சிட்டேன். நான் இன்னும் கொஞ்ச நாள் நல்லா இருந்து சம்பாதிச்சுட்டு ரிட்டையர் ஆனவுன்னா கூட நான் ரெடியாக இருக்கேன். ஏன் அதுக்குள்ளாடி ரிட்டையர்மெண்ட்லாம்? இண்டஸ்ட்ரி பயங்கர டஃப்பாக போயிட்டுருக்கு, பயங்கர அன்ஸ்டேபிளாக போயிட்டுருக்கு. ஏன்னா வாட் ஐ சி இஸ் லைக் மோர் தென் மூவி இட்ஸ் பிராண்டிங். படத்தை விட இங்கே அதிகம் பிராண்டிங் தேவைப்படுது. அண்ட் இப்போ தியேட்டர் வரக்கூடிய ஆடியன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிட்டாங்க. வரணுன்னா வெறும் பெரிய படத்துக்கு வராங்க. பெரிய படம் யாருன்னா பெரிய ஆக்டர்ஸ், பெரிய ப்ரொடியூசர்ஸ். ஸோ அந்த இடத்துக்கு போனோன்னா அதுக்குண்டான ஒரு தனி ஒரு வேலை இருக்குது. ஸோ அந்த வேலை பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ எனக்கு வந்து ஆர்ட் மேலே நம்பிக்கை, எனக்கு வந்து விளம்பரம் மேலே நம்பிக்கை கிடையாது. ஸோ இது தானாக எனக்கு நடந்தால் ஓகே, நானாக நடத்திக்கணுன்னா நான் அதுக்கு ரெடி கிடையாது, நான் எனக்கே சொல்லியிருக்கேன். பார்க்கலாம், அது நடந்தால் எனக்கு சந்தோஷம். இல்லைன்னா இதே மாதிரி இன்னொரு 10 வருஷம் 20 வருஷம் வந்துட்டு அமைதியாக போயிடும். ஓகே. நீங்கள் பிராண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி பண்ணால் தான் இங்கே சர்வை ஆக முடியும் அப்படின்னு. நீங்கள் எப்பயாவது பிராண்ட் பண்ணியிருக்கீங்களா சார்? அதான் இந்த குக் வித் கோமாலியும் ஒரு சின்ன வேலை தான், அதெல்லாம் ஒரு பிஆர் ஒர்க் தான். பட் ஆனால் அதுக்குன்னு நம்ம நின்னா நடந்தா எங்கே போனாலும் அது நியூஸாக வரணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா. ஸோ இப்போது பொதுவாக ஒரு பிஆரோ மேனேஜர் இருந்தால் கூட உங்களை அதான் புஷ் பண்ணுவாங்க. அப்பப்போ நீங்கள் இருக்கீங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு. நான் சொன்னல, இப்போது ஒரு குழந்தை ஒரு பாட்டுக்கு பர்ஃபார்ம் பண்ணுன்னா அப்போல்லாம் எப்படி பண்ணும் பர்ஃபார்ம், நீங்கள் சொல்லுங்கள். ஃபுல் பாட்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பண்ணுமா? இப்போ 60 செகண்ட் தான், ஒரு ரீல் பண்ணுற அளவுக்கு தான் இங்கே வந்து எல்லாருக்குமே பொறுமை இருக்குது. ஸோ இங்கே படம் பார்க்குறதும் அதே மாதிரி தான். லைக் முன்னாடி மாதிரி 3 மணி நேரம் படம்லாம் யாருக்குமே இங்கே பொறுமை கிடையாது. ஸோ இங்கே வந்து லைக்கிங் அண்ட் என்டர்டெய்னிங் வந்து ரொம்ப கம்மியான ஒரு லைஃப் ஸ்பேன் ஆகிடுச்சு எல்லாருக்குமே. ஸோ இதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமாக பண்ண வேண்டியதாக இருக்குது எல்லாருக்குமே. எல்லாம் ஒரு ஆக்டராக இருக்கட்டும், ஒரு டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து ஏதாவது போராடிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஆர்ட்டுக்கு உண்டான மதிப்பு தாண்டி ஒரு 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 மேஜிக், ஒரு கிமிக், இல்லைனா வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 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 புது விதமான இன்னோவேஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அவங்கள வந்து ஒரு பழைய கதை சொன்னால் கூட புதுசாக காட்ட வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வந்து டோட்டலாகவே கொஞ்சம் சினிமா வேறு மாதிரி மாறி இருக்குது. பட் இட் வில் சேஞ்ச் டு ஹெல்த்தி அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் இருக்கேன். இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, நல்ல படங்கள். இப்போ கூட ரீசெண்டாக 2-3 மூவிஸ் வந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. பட் அந்த படங்கள்லாம் வந்து கமர்ஷியலில் போக மாட்டேங்குது. ஸோ சரி, ஓகே, விளம்பரம் பண்ணுற படம் தான் போகுதுன்னு பார்த்தா பெரிய பெரிய படங்களே விளம்பரம் பண்ணுற படங்களே இன்னைக்கு போக மாட்டேங்குது. ஸோ எல்லாருமே ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. என்ன மாதிரி படம் தான் பார்க்குறாங்க இவங்க, என்ன தான் வேணும். வேறு லாங்குவேஜ்னா எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கிறாங்க. இதே நம்ம லாங்குவேஜ் படம்னா இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி பயங்கர கிரிட்டிக்காக மாறிடுறாங்க. ஸோ எல்லாருமே ஒரு டைலமாவில் தான் இருக்காங்க. ஸோ அந்த டைலமாவில் இருக்கிறதால இந்த பிராண்டிங்ன்ற விஷயம் வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. ஏன்னா உள்ளே வர வைக்கிறதுக்கு அவங்கள பிடிச்சி உட்கார வைக்கிறதுக்கே ஒரு விஷயம் பண்ண வேண்டியதாக இருக்குது. Taste the Daily.